அலோஸ் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திங்கிங் வ்ளாக். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா கிரானி சாப்டர் 2 பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி இந்த கேமில் டோர் எஸ்கேப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எல்கே எஸ்கேப் பார்க்க போகிறோம். சரி, வீடியோக்குள்ளே பார்த்துக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். லோடிங் எப்போ லோட் ஆகி முடிக்கும்னு தெரியலையே. ஓகே, லோட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். டே 1 எக்கானமி வந்துருச்சு. டே 1 நான் போட்டஸ்க்கு தான் போயிருந்தேன். அந்த போட்டஸ்க்கு நான் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அடுத்த நாள் போட்டுக்கலான்னு சொல்லி விட்டா அந்த வீடியோவை காணோம். அதுதான் நான் போட் எஸ்கேப் போடல. அதனால் இப்போ அந்த போட் எஸ்கேப் போட முடில. நான் ரொம்ப நாள் கழித்து வீடியோ போகிறதுக்கு காரணமே அதுதான். எங்கே தேடிந்தேன் 2-3 நாளாக. சார், நான் எங்கேயும் இல்லைனால ஹெலிகாப்டர் எஸ்கேப் ரெக்கார்ட் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானோடு இருந்தேன். சரி, நல்லா தான் போட்டேன். மன்னிச்சுக்கோங்க, போட் எஸ்கேப் போடல, சாரி. ஓகே, அந்த கேள்வி இங்கே வந்துட்டான்ட்டா. கேள்வி பாய். எதுக்குள்ளே என்ன இருக்குது? ஒன்றும் இல்லையா? இதுக்குள்ளே ஒன்றும் இல்லையா? அடா போங்கடா, இதுவுமே கொடுக்கலாம் எப்படி? ஓகே, ஸ்டன்கன் போட்டு இருக்குது. ஸ்டன்கனுக்குமே ஸ்டன் எடுத்துரு. ஃபஸ்ட்டு கிளவி போடலாமா கிளவனை போடலாமா? ரெண்டுத்துல யாரையோ போடுவோம். சரி, நம்ம இன்னைக்கு கிராணியை சுட்டலாம். ஃபஸ்ட்டு கிராணி தான் சுடணும்னு ஒரு பிளான். நான் கிராணி ஒன்றில் என்னன்னா டார்ச்சர் பண்ணு நீ. வா, ஃபஸ்ட்டு கிராணி போடு. அப்போ கிராணி உழுந்த சவுண்டு கேட்டு கிளவன் வருவான். அப்படியே நம்ம அந்த கிளவனும் சுட்டு தாக்கிடலாம். ஓகே, இந்த நவுத்து விட்டு எப்படியே சவுண்ட் கிளவன் காது கேட்காது இருக்கானாண்டு. என்னடா சே, பேக்கில் போல தான் ஒரு ஐடியாவோடு இருந்தேன். சே, விடுங்க, என்ன பண்ணுறது? நான் கரெக்டாக போகும்போது திரும்பிட்டான். இல்லை, அவன் என்னத்தையும் சொல்லிட்டான். அவன் என் பேக்கு வலிக்குது, கிராணி எனக்கு மருந்து போடுவது அப்படின்னு சொல்லியிருப்பான். ஓகே, அங்கே ஒரு கேஸ் ஃபியூஸ் கிடச்சிது. ஓகே, அதை எடுத்துகிட்டு அங்கே போட்டேன். இங்கே பிக்சர் இருக்குது, அது அப்புறமா எடுத்து ரெஞ்ச் எடுத்துகிட்டு இங்கே நவுத்தி விட்டு கீழே போட்டுரும். ஐயோ, கீழே விட்டேன். அலங்கும்மு. ஓகே, கீழே வந்துட்டோம். சரி, ஏதாச்சும் ஓப்பன் பண்ணி விடுவோம். கீழே குடிஞ்சு அங்கே போய் ஓப்பன் பண்ணி விட்ருவோம். சரி, ஓப்பன் சொல்கிறேன் பாரு, அதை டைட் பண்ணி விட்ருவோம். ஓப்பன் சொல்லிட்டேன் தெரியாமல். ஓகே, அவங்க பிக்சர் இருக்குது, அதை போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏய் செண்டில் சைடில் நீலாம் வேஸ்ட்டு. நீ அந்த பக்கம் திரும்பி முன்னு இந்த பிக்சர் எடுத்து ஓட்டம் பற்றியா? என்ன பாட்டு இது? கிழவனோட மண்டே இது. இங்கே இது இருக்குது. அது இப்போ ஹெலிகாப்டர் ஏதோ மேனுவலுக்கு. ஐயோ, டோர் சாத்திடுறாங்க இங்கே. அந்த ஹெலிகாப்டர் மேலே எடுத்துகிட்டு அது இருந்தால் தான் நமக்கு ஹெலிகாப்டர் கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லை, கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை எடுத்துட்டேன். சரி, போவோம். இந்த பக்கம் போயிட்டு கிச்சன்லாம் தேடுவோம். க்ரௌப் இருக்குது, ரைட்டு. இதுக்குள்ளே என்னடா ஒன்றுமே காணும் இதில். என்னாக டோர் லாக்கெல்லாம் எனக்கு இல்லை. எதுக்கு எனக்கு? சரி, இதோட கொடுத்து விட்றாங்க. ஓகே, கிளி உருவாயிட்டு போகலாம். சரி, நம்ம போயிட்டு ஸ்டன்கு எடுத்து அங்கே போய் உட்காந்து அடிப்போம் எல்லாரையும். இப்போ வாங்கடா. ஃபஸ்ட்டு கிளியை கூப்பிடுவோம். கிளியே, உனி தான் என்னை ஃபஸ்ட் அடிச்சுன்னு இருப்பேன். நீ தான் என் டார்கெட் சொல்லிட்டு வந்துட்டேன்.
அதான் இன்னொன்று மறந்துட்டேன். எல்லாரும் இந்த கிளவிக்கிட்டு தரிசனம் வாங்கிக்கோங்க. ஓகே கிளவி வந்துட்டான். வாடி வாடி கிளம்பூர் போயிட்டு போனோம். கிளம்பூர் ரொம்ப லேட்டாக தான் சுட்டோம். ஓகே தரிசனம் வாங்கிக்கிட்டிங்களா? என்னது கிராணி இஸ் நவ் கான் ஃபார் கிராணி வந்து 2 நிமிஷம் மைக்க போய் வந்துட்டான். அதை சொல்ல வராங்க. எங்கடா கிளவனை காணோம். கிளவா வேர் ஆர் யூ? இப்போ நான் கிராணி டைலாக் சொல்லிட்டா? வேர் ஆர் யூ? கிளவா நான் உன்னை தேடுறேன்டா வேற ஆள் சொல்லிட்டு. நான் தான் கிராணி வாடா டக்குன்னு. நான் கிராணிட வாடா. நான் எதுவும் போட மாட்டேன் வாடா. நான் தான் கிராணி. இங்கே நான் என் டைலாக்டுக்கு சொல்லிட்டா? கிராணி டைலாக் சொல்லிட்டா? ஐ சி யூ. நான் கிராணி வா நம்பு வா. என்னடா இவன் கிளம்ப வர மாட்டேன்ட்டான். என்னங்க சரி ஓகே. கிளவி மேலே பாஸ் இல்லையா? போ கிளவிக்கிட்டு சொல்லிக்கிறேன். சரி ஸ்டன்கன் எடுத்துட்டு நம்மக்கிட்ட 3 பிக்சரை கட்டிச்சா இல்லையா? அங்கே ஸ்டெண்டில்லா சைல்டுக்கிட்ட ஒரு பிக்சர் எடுத்தோம். அப்புறம் இங்கே பெட்ரூமில் ஒரு பிக்சரு. அதுக்கப்புறம் எங்கே எடுத்தோம்? ஐயோ கிளவன்ட்டான். வாடா வாடா ஐசியூன்னு சொல்லிட்டு வரேன். இன்னும் எடுத்தோங்க. எங்கடா ஆளை காணும்? இப்போ இங்கே இருக்குது பார்த்துறேன். ஏடா மேலே ஏற மாட்டேங்குது. ஏறா அப்படி ஏற்றண்டா சாமி. ஓகே அந்த பக்கமா? சரி ஓகே. இங்கே வச்சுட்டு சம்திங் இஸ் மிஸ்ஸிங் ஏரா. சரி நான் 3 வைக்க போகிறேன். எனக்கு 3 கண்டுபிடிச்சிட்டேன் நான். இங்கே இருக்குது. இது எங்கேருந்து எடுத்தோம்? பேசிக்கும் போது எங்கேயாவது எடுத்துகிட்டு போல இருக்குது. சரி ஓகே சம்திங் இஸ் மிஸ்ஸிங் ஏரா. இன்னும் ஒன்று வச்சா டோர் ஓப்பன் ஆகிருப்போகுது. இப்போ அந்த ஒன்று காமிக்கிறேன். ஒரு லாக்கு மேலே எங்கே இருக்கும். வெயிட் பண்ணுங்க காமிக்கிறேன். அந்த லாக் இருக்குல்ல மூடி இருக்கா? இப்போ பாருங்கள் திறந்துடும். திறந்துடுச்சு. ஓகே இப்படி போயிட்டு இப்போ தான் ஞாபகம் வருது. இங்கே கண்ணத்து சுடணும்ல. சரி சுட்டுருவோம். ஓகே கன் இங்கே போட்டோம். எதுக்கும் பயமாக இருக்குது. செக் பண்ணிட்டு போவோம். சரியே போவோம். நம்ம மேலே தானே இருக்கிறோம். கிளவி மேலே ஏறி வந்துட போகிறாங்களா? இங்கே போயிட்டு அதை சுட்டு ஓகே சுட்டுலாம். ஏடா அது டான்ஸ் ஆடுது எல்லாமே. நில்லுங்க போகிற இடத்துல. ஏய் டக்குன்னுப்பா அங்கே வரும்ல அப்போ சுட்டுறேன். ஐயோ வர மாட்டேங்குது. வந்துடுச்சு. ஓகே அப்படியே ஒன்று எல்லாம் சுட்டுருவோம். அந்தமாரி சுட்டுருவோம். இதுவே ஸ்பெஷலாக மேலேருந்து தான் சொன்னது இதெல்லாம். மேலே சுடு. வச்சா மிஸ் ஆயிடுச்சு. சரி இப்போ சுடுவோம். போடு. ஓகே இப்போ புல்லட் எடுத்துகிட்டு ஓப்பன் ஆகிடும் டோரு. அங்கே தான் கேஸ் ஃபியூஸ் வைக்கணுமா? சரி போய் வச்சுட்டு வந்துடுவோம். ஓகே இல்லை இங்கே தான் கேஸ் ஃபியூஸ் போட்டோம். இதுக்கும் டோரை சாத்திப்போம். இல்லை கிளம்பணும். கிளம்பி கேமரா பக்கத்து வருவோம். இதுக்கும் எங்கே இருக்கான் அப்படி சொல்லிட்டு நான் பண்ணுறது. இந்த கிளவங்களாம் டோரை சாத்தணும். ஓகே இதை போய் வச்சுட்டு வந்துடுவோம் ஃபஸ்ட்டு. ஓகே இப்போ இது இருக்குல்ல. நான் அந்த கேஸ் ஃபியூஸ் போட்டு இங்கே வந்தோம்னா அப்படியே கீழே வந்துடும். அங்கே கீழே வந்து அடியெலாம் படாது. டே 1லாம் முடியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா இப்போ டே 1 இருக்குல்ல. அந்த டே 1 ஃபுல்லாக முடியாது. வேணா லைட்டாக படுத்துட்டு எழுவீங்க அவ்வளோதான். இதுதான் சொல்ல வரேன். அது நான் அதுக்கு வேறு நான் வளர்றேன். அது சொல்கிறதுக்கு வளர்றேன். சரி கிளவி அப்படியே உருவாத்தி போங்க. கிளவா கேமரா இதை பார்க்குறோம்ல. ஓகே இல்லை
அப்படியே கீழே குதிப்போம். இறச்சிருக்கீங்க இப்போ இல்லைடா சாமி, 2 பேரையும் சுட்டுருவோம். ஓரா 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 இதுக்குள்ளே போயிட்டு யாரும் இல்லை இப்போதைக்கு. சரி போவோம். வாங்கடா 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 வாங்கடா. ஒரு சவுண்டு போடுவானா அப்படியே எல்லாம் குடுக்கணும் ஓடி வரீங்களாம். டக்குன்னு வாங்கலாம். வாங்கோ வாங்கோ. இங்கே வந்து நான் சாப்பாடு செஞ்சுருக்கேன், வந்து சாப்பிட்டு போங்கோ. வாங்கடா. சாப்பாடு இருக்குதுடா, வாங்கடே. சாப்பாடு சாப்பாடு புளிசோறு. வந்துட்டேன் கிளி. சாப்பாடுன்னா அவ்வளோ பிடிக்கும் உனக்கு. எங்கே எனக்கு சாப்பாடு எனக்கும் கொஞ்சம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு வரான். ஓடி கிளவி 2 நிமிஷம் மைக்க போட்டுக்கோ. ஆமாம் அப்போலாம் 2.5 நிமிஷம் தானே மைக்க போட்டுப்பீங்க. இப்போ நான் 2 நிமிஷம் இருக்குது. ஒருவேளை granny3 அப்டேட் விட்டாங்களா, ட்ரெயின் எஸ்கேப் அப்டேட் மாரி. ஒருவேளை இதுலேயும் அப்டேட் விட்டாங்க போல இருக்கு, அந்த 2 நிமிஷம் ஆகிட்டாங்க. ஆமாம் granny1 அந்த மாதிரி தான் ஆகுது. ஹார்ட் மோட் வச்சலான்னா அந்த கிராஸ் பவுலில் சுட்டா 30 செகண்ட் கிடைக்குது. அதே கன் வச்சு சுட்டா 1 நிமிஷம் கிடைக்குது. அப்போல்லாம் 30 செகண்ட்ஸ் தான் இது சுட்டாலே கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டாங்க. சரி ஏதோ ஒன்று நம்ம அப்டேட் பண்ணாலையும் நம்ம ஜெயிப்போம்ப்பா. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், ஹாப்பி தீபாவளி. பத்திரமா கிராக்கர்ஸில் வெடிங்க, சேஃபாக தீபாவளி கொண்டாடுங்க. நான் வந்து அப்லோட் பண்ணுற நேரம் வேணால் தீபாவளி தான். ஏன்னா அது அப்லோட்டு நாளைக்காகவும் 4 நாளைக்காகவும் இல்லை அத்தனை நாள் கூட ஆகலாம். இதனால் நான் அப்லோட் பண்ணுற நேரம் வந்து தீபாவளி அடிக்கணும். அதனால் ஹாப்பி தீபாவளி சொல்லிக்கிறேன். எப்போ அப்லோட் ஆகுன்னு தெரில. சரி இந்த கிளாஸ்லின்னு போடு. சரி போயிட்டு மேலே இந்த ஹெலிகாப்டருக்கு ஃபியூவல் வச்சுக்கிறோம். இது இங்கே வந்து டேப் ஒட்டணும், ஒட்டிப்போம். சரி ஃபஸ்ட்டில் இது அடிப்போம். இது ஓகே. ஃபியூவல் அடிக்கிறது எவ்வளோ நேரம் ஆகுமோ அடிச்சுனே இருப்போம். திடீர்னு இது மாறுது. ஓகே அடிச்சு முச்சாச்சு. இப்போ போய் மற்ற வேலையை பார்ப்போம். இந்த டேப்பு தேடுற வேலையை பார்ப்போம். டேப்பு நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த கீழே அந்த போட் இருக்குல்ல, அங்கே ஒரு கம்பி மாதிரி இருக்குமே சைடில், அங்கே தான் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன், ஒரே இடத்துலையும் இல்லை. அப்படின்னா அந்த இடத்துல தான் இருக்கும். நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அங்கே தான் இருக்கும். அப்போது ஒரு டைம் கூட அந்த மாதிரி கட்டிச்சு. ஓகே இப்படியே போயிட்டு இந்த டோராண்டில் முன்னே பார்த்தோம். இந்த சவுண்டு போட்டு யூஸ் ஆகும். சரி சவுண்டு போடுவோம், போட்டுனே இருப்போம். இருக்கோம் கிளிவா. இங்கே சாப்பாடு இருக்குது, புளி சாதம், தயிர் சாதம் எல்லாம் இருக்குவா, சாப்பிட்டுக்கோ. வந்துட்டியா சாப்பாடுனா அவ்வளோ பிடிக்கும். எங்கே ஓடுறட்டி வா. நான் எதுக்கு இப்போ ரிட்டர்ன் போனேன்? இப்போ கிளம்ப உருவாயிட்டு போனா இல்லையா? சரி கிளவி அவள் டான்ஸ் ஆரம்பிச்சிட்டா. ஓகே கீழே விழுந்துட்டா, மைக்கப் போட்டா 2 நிமிஷத்துக்கு. சரி மைக்கப் பாட்டுக்கோ. நம்ம என் வேலையை அதான் பார்க்கணும், என் வேலையை பார்க்கலாம். கிளவா கிளி வந்து டான்ஸ் ஆடுவா, கிளவ வந்து மூஞ்சி ஆட்டுவான். அந்த மூஞ்சி ஆட்டுற ஸ்பீடு இருக்கணுமே. சரி இந்த க்ரௌபர் எடுத்துகிட்டு இந்த கீழே இருக்கிறத என்னது பேர், ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குமே, அது போய் உடச்சி விட்டு வந்துடும். டக்குன்னு போய் அதை உடச்சி விட்டு அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். டேப்பு இதில் இருக்குமோ, கட்டிங் பிளேயரா? சரி யூஸ்ஃபுல் தான். நம்ம அந்த கீழே போயிட்டு அப்புறமா பார்த்துப்போம் லாஸ்ட்டாக. ஏதாவது டேப்பு மேலே இருந்துச்சுன்னா இந்த கட்டிங் பிளேயர்கிட்ட நான் பண்ணுறது. சரி போட்டுருவோம் இப்போதைக்கு. ஸ்டன்கன் எடுத்துட்டு அப்படி மேலே போவோம். அம்மா நம்ம அதை ஓப்பன் பண்ணுமா இல்லையா? ஓப்பன் பண்ணணும் தானே.
ஆமாம் ஆமாம், ஸ்டார்டிங்கில் ஓப்பன் பண்ணோம்ல, இதான் வந்துட்டேன். சரி ஓகே, இதை கட் பண்ணிட்டு இதுக்குள்ளே என்ன கிடைக்குன்னு பார்ப்போம். சேஃப்டியா இன்னொன்று சொல்ல வந்துட்டேன், அதை கட் பண்ணால் ஒருத்த வந்து விழுவான். அவன் யாருன்னா செந்திலோட அப்பா. ஏன் இங்கே அடிச்சுனுங்கிறானே தெரில. செந்திலோட அப்பாவை செத்து போயிட்டாங்க போல இருக்கு. சரி ஓகே, இப்படிக்கா போயிட்டு இப்போ என்ன பண்ணலாம் என்றால் இப்படியே கொண்டு வந்து நிற்போம். ஏன் நிற்கிறேன்னா கேள்வனும் உருவாயிட்டு போகலாம் இல்லையான்னு தெரில. எனக்கு லைட்டாக பயமாகவே இருக்குது. இப்போ சவுண்டு போடுவோம். நீங்கள் கேட்கலாம், ஏன்டா டேய் நீ கேள்வி உருவாகிறது உனக்கே தெரியும், அப்போ இதுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு. லைட்டாக எனக்கு பயமாகவே இருக்குது. எங்கேருந்து வருவானே தெரில. அதுவும் இல்லாமல் 2 பேய் வேறு, எப்படி சமாளிக்கிறதோ. ஓகே, கேள்வி சூட்டாச்சு. கிழவன் தான் வரணும். வருவானே எங்கே ஆளக்கம். இப்படி கிழவா என்னடா பண்ணுற? பார்த்துட்டே நீ? சரி சரி. ஐயோயோ, இவனு என்ன பண்ணுறேன்னு தெரியலையே. என்னைய வேறு பார்த்துறான். அந்த பக்கம் வரான். நம்ம இந்த பக்கம் போய் அடிச்சிடுவோம். இல்லை கொண்டு நிற்போம். லைட்டாக போய் பார்ப்போம். எல்லாம் அங்கே பார்த்துறான்ல, திடீர்னு இந்த பக்கம் வந்துட்டானா. போவோம் வேணாமா? ஐயோ, புல்லட் எங்கிட்ட இல்லையா? பாடி அவன் போகிறாங்க. சாமி, எப்படியோ போயிட்டான். சரி, புல்லட் எடுத்துட்டு வாடா இப்போ வாடா டேய். ஏடா அங்கே பார்த்துக்கிற? ஓ இந்த பெயிண்டிங்கை நீ தான் பார்த்துக்கிறியத? ஏன்னா பார்த்துங்கிறத இது என்ன நல்லாயிருக்கு இந்த இந்த சௌரி. அப்படி பார்த்துக்கிறேன். மண்டையில் போடணும். எல்லாம் வச்சு மண்டையில் தான் போடணும். மொட்டையிலே போட்டால் தான் எனக்கு கொஞ்சம் அறிவு வளரும். மொட்டை வந்து நல்லா ஷாக்கிங் ஆகும் மொட்டை. அவன் என்னை பார்க்கும்போதெல்லாம் என்னை பார்க்கும்போது மட்டும் இல்லை, எப்போ இருந்தாலும் மண்டே ஆட்டினே இருப்பான். ஏன்னா அவனுக்கு மொட்டையிலே ட்ரீட்மெண்ட் கொடுத்தாச்சு. ஓகே, இந்த சேஃப்டி எடுத்துகிட்டு இதுக்குள்ளே குதிக்கலாமா? குடிச்சிடுவோம். யார் கேட்க போகிறா? கேள்வி ஊராயிட்டு மாட்டா. அது வரைக்கும் போகுமே. என்ன இது இருக்குது? நான் பேரலாக்கியா இது எதுக்குடா எனக்கு? ஐயோ சரி, ஏதோ கொடுத்தாங்களே, நான் தேவைப்படாது. இங்கே வெப்பன்கி ஸ்டன்கனே கத்திடுச்சு. இப்போ தான் வெப்பன்கியா போயிட்டு ஸ்டன்கை எடுத்துட்டு போய் உருவாயிட்டு போகலாம். உருவாயிட்டு மாட்டாளா? சுட்டலாமா? டக்குன்னு உருவாயிருவா. என்ன பண்ணலாம்? சரி, சவுண்டு போடுவோம். உருவாங்கன்னா எனக்கு என்ன, நான் பாருன்னு சவுண்டு போட்டுப்பேன். கேள்வி தான் ஃபஸ்ட்டு. வந்துட்டான். நான் சொல்ல டக்குன்னு உருவாயிருங்க. கொண்டா வெயிட் பண்ணுவோம். இந்த மொட்டையாக வர வரைக்கும். இந்த பக்கம் சவுண்டு போட்டால் அந்த பக்கம் போயிடலாம். அம்மா, இங்கே என்ன இருக்கா? அப்படி அந்த பக்கம் கிச்சன் இருக்கோ, அதுதான் அங்கே போகிறாரோ. கிராணி, நீ கிராணி 2ல் கிளம்ப கூட சேர்ந்து பாட்டு பாட மாட்டியா? கிராணி வந்து பாட்டு போடுவான், இவன் கிளம்ப வந்து டான்ஸ் ஆடுவான். இந்த கிராணி 3ல் என்ன தெரியுமா 2 பேர் பண்ணுவாங்க? 2 பேருமே சேர்ந்து ஆடுவாங்க. எப்படி ஒரு பீஜம் போட்டு ஆடுவாங்க. ஓகே, கிளம்ப எப்படியோ வரமாட்டான். என்ன பண்ணுறது? இப்போது வெயிட் பண்ணி தான் ஆகணும் கிளம்ப வர வரைக்கும். இங்கே ஸ்பான் ஆகிருப்பா டேய்.
யாருமே வரல. நான் சுற்றினே இருப்பேன் நீ வர வரைக்கும். எப்படி போவேன், அப்படி போவேன், இப்படி போவேன், அப்படி போவேன். வாடா டக்குனி. கிளி ஊற விட்டா நீ ஒன்றும் நல்லா பண்ணிடுற. நான் சுற்றினே இருக்க, டக்குன்னு தான் வாங்க. இந்த திங்கிங்கில் நீங்கள் ஷார்ட்டாக கூப்பிடணுன்னா டிவின்னு கூப்பிட்டுக்கோங்க. டிவி திங்கிங் vlog டிவி. ஷார்ட்டாக கூப்பிட்னா டிவி தான். ரொம்ப லாங்காக கூப்பிட்னா திங்கிங் vlog. நான் இது வரைக்கும் 4-5 சேனல் வேறு பண்ணியிருப்பேன். இந்த சேனல் எதுவுமே ஒழுங்காக இல்லை. அதான் அந்த எல்லா சேனலும் டிலீட் பண்ணிட்டேன். நான் இப்போ இந்த யூடியூப் சேனல் பண்ணிக்கிறேனே, இதே மாதிரி போன யூடியூப் சேனல் எஸ்என் ப்ரோன்னு ஒன்று பண்ணேன். அது என்ன ஆயிடுச்சு, ஒன்றும் ஆகலை, எல்லாம் மொக்க இருந்துச்சு. சேனல் டிலீட் பண்ணிட்டேன். அதுக்கும் முன்னாடி ஸ்டார் டேக்கரு, அதுவும் மொக்க, அதுவும் டிலீட்டு. நெக்ஸ்ட்டு கலாஸ் தமிழ் லாஸ்ட்டாக அதான் ஃபஸ்ட் வீடியோ. அந்த வீடியோவும் நல்லா டிலீட் பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக இதோட ஆரம்பித்தேன். இதே எப்படி போகுதுன்னு தெரில. ஓகே டே, 2 பேரும் வாங்கடா டே. கிளவா கிளவி அட பாவி, கிளி உருவாயிட்டால் அதுக்குள்ளே. சரி, கிளவி உள்ளது தான். இப்போ கிளவ வருவோம், கண்டிப்பாக வருவோம். இன்னும் கிளியே உருவாயிட்டா உன்னை கிளவ உருவாயிட்ட மாட்டேன்னா. இல்லாட்டுக்கு 2 டைம் உருவாயிட்டுப்போம். இந்த வரான் பேர் போடு சே ஜஸ்ட்டு. ஓகே, கிளம்பணும். 2 மினிட்ஸுக்கு மயக்க போட்டோம். இதை குடிச்சிட்டு இப்போ என்ன பண்ணலாம் என்றால், ஓகே அது இருக்கா சென்னிலா சைல்டு செத்து போ. எங்கே உன் அம்மா? வெயிட் பண்ணுவேன். இங்கே இருக்கா. அது ஒரு வாய். ஹெலிகாப்டர் இருக்கியா? யாஸ் பாடி ஹெலிகாப்டருக்கு கொடுத்துட்டாங்களா சாமி. இவ்வளோ இங்கே தான் இருக்கா? தென்னிந்த முன்னாடி வந்து எடுத்துகிட்டு போகல. என்ன அது சேஃப்டியா? ஓகே, முதல்ல ஸ்டாண்ட் எடுத்து வந்துடுவோம். பாய்ஸ் நிலா சைல்டு. இது பேர் இன்னொன்று என்ன தெரியுமா? குட்டிச்சாத்தான். நான் அந்த டேப்பு கீழே இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த கீழே எனக்கு ஞாபகம்னு சொல்கிறேன் பாரு. இங்கே தான் இருக்குது. நான் அப்பயே நினச்சேன் எல்லா இடத்துலையும் தேட்டேன். இதான் அவ்வளோ தேடல. கண்டிப்பாக இங்கே தான். அப்போ கூட ஒரு டைம் கிடச்சிச்சு இங்கே தான். அப்பயும் நினச்சேன். சரி, நம்ம எஸ்கேப் ஆக போகிறோம் இப்போது. கிளவி உருவாயிட்டிங்களாடா ஏம்மா? இது மேலே போயிட்டு டேப்பை ஒட்டிடும். எங்கே இருக்கான்? ஒட்டிட்டேன். ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்கா? ஃபியூல் ஃபுல்லாக அடிச்சிட்டேன்னா எல்லாம் பாதியில் விட்டேண்ணா. ஃபுல்லாக அடிச்சிட்டேன். எதுவும் எந்த பட்டனும் காமிக்கல. சரி, தூக்கி போட்டு இந்த பக்கம் வருவோம். இந்த பக்கம் போயிட்டு அப்படியே குதிச்சிடலாம். போகலாம். இப்போ ஹெலிகாப்டருக்கு. ஏய், 2 பேரும் ஒரே இடத்துல இருக்கிறீங்க. கூட்டு குடும்பம். கிளவா 2 பேரும் ஒன்றா வைக்கிங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் போயிட்டு
கொஞ்சம் சீக்கிரம் போயிருந்தேன்னா அடி தான், அடி கன்ஃபார்ம். 2 பேரும் அங்கேயே உருவாயிட்டாங்க போல இருக்கு. சரி கேள்வி வேறு என்ன பண்ணுறது தெரியலையே. பாடி இது பாத் என்னடி ஒன்றுக்கு போகலான்னு பார்க்குறியா? நான் போய் உன்னை போக விட மாட்டேன். நான் சவுண்டு போட்டு இந்த பக்கம் ஓடி வந்து டக்குன்னு ஹெலிகாப்டருக்கு ஏற்றுருவேன். எங்கடா இருக்குது? அந்த பக்கம் எப்படியோ போயிட்டு போ, நம்ம போவோம். இப்படி போகலாம் பாடி எஸ்கே போட சாமி. யாரவன்? டே போயிடுறான் ஒழுங்கா, டென்ஷன் பற்றதெல்லாம். டே லேட் ஆகுதுடா போடா. டே எப்பா இந்த பெட்டுக்கடியில் கொண்டா ஒழிஞ்சிக்கிறேன். ஹெலிகாப்டருக்கே எடுத்து சந்தோஷமாக போனால் இங்கே நிற்கிறான். டக்குன்னு கேமரா பார்த்துடாடா. நீ எவ்வளோ பார்த்தாலையும் எனக்கு கண்டுபிடிக்க முடியாது. நான் பெட்டுக்கடியில் இருக்கிறேன். என்னடா பண்ணுறேன்? நீ வார்த்தைக்கு வேலை எவ்வளோ நாள் ஆகுது தெரியலையே. சரி வெயிட் பண்ணுவோம். எஸ்கூஸ் மீ, இருக்கீங்களா? டக்குன்னு வட கிளவா. மொட்டை வா மொட்டை. என்ன மொட்டை பண்ணுறேன்? ஒரு வழியாக வரான். எவ்வளோ பொறுமையாக வர. ஐயோ இந்த பக்கம் வரானே. ஓப்பா அங்கே போகிறான். திருப்பி அந்த சவுத்தை பார்க்க போறியா? போ உனக்கு அந்த சவுறு என்ன தான் இருக்கும். சரி இப்போ போவோமா? யாரும் இல்லை, போவோம். கிளவா நீ அங்கே தான் பார்த்துரும்ப தெரியும். நான் உன்னை பார்க்கறதுக்குலாம் டைம் இல்லை. அவன் உட்காந்து அந்த சவுத்தில் என்ன தான் இருக்கும். யாரும் இல்லையா? ஓகே நம்ம எஸ்கேப். ஐயோ ஹெலிகாப்டர் கீழே விழக்கூடாது. ப்ளீஸ் கடவுளே, ஹெலிகாப்டர் கீழே விழக்கூடாது. கடவுளே ப்ளீஸ் கடவுளே ப்ளீஸ் ஹெலிகாப்டர் மட்டும் கீழே மட்டும் விழுந்துடவே கூடாது. ஐயோ ப்ளீஸ் நோ உந்துடக்கூடாது. வா அடி. ஒரு வழியாக போயிடுச்சு ஹெலிகாப்டர். பாய் கேளுவீங்க. பாய். ஓகே த எண்டு. சரி தேங்க் ஃபார் வாட்சிங் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகே பாய் ஃப்ரம் திங்கிங் vlog. பாய் மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பாய். அடுத்த வீடியோ நம்ம என்ன தேவை போட போகிறோம்? granny chapter 2 boat escape. Bye.